by thirst, I'm inspired by worth. I desire your worst, so you can just hide while I work. I ain't tired, you first. I'll write a second, third verse about the lies you go disperse. வந்துட்டோம், படியில் இறங்கி போய்கிட்டு இருக்கோம். 600 படி இருக்கா ஏறி இறங்குறதுக்கு மட்டும் 600 படி இருக்கா, ஏறுறதுக்கு 600 படி. மொத்தம் இங்கே வந்தீங்கன்னா 1600 படி ஏறணும். ரொம்ப கஷ்டமாக இருந்தால் வராதிங்க. ஒவ்வொரு இடங்களில் தான் படி இருக்குது. ஒவ்வொரு இடங்களில் அந்த மாதிரி வேர்க தான் இருக்குது. பார்த்து வாங்க வர நேரம். ஆனால் வரலாம், வண்டியில் படிக்கிட்டே வந்துடலாம். வண்டி இதில் வந்தால் போகலாம். Seen a lot of change, been through a lot of pain. Some things are not the same as they were a year ago, but all will be okay. I move on each and every day. The past is where it stays, way back a year ago. I've changed for the better this time. I thought I would never be fine. मैं आगे दाएं दिन ने निकालने. हाँ अरे हाँ अरे ना अरे அவ்வளோ தூரம் இல்லை, வந்துட்டோன்னு நினைக்கிறேன். வந்துட்டோம். They were a year ago, but all will be okay. I move on each and every day. The past is where it stays, way back a year ago. வந்தா உட்காந்து சாப்பிட்டு போகலாம். பிளேஸ் ஒன்று இருக்குது. அப்படியே குணும் அப்படியே கவனத்தை. I ain't going back, I'm not falling. I'll push all my chips and call all in. I'll bet on myself, you keep stalling. I hear destiny and it's calling. I'll keep my head up high through the downs and lows. பெரிய படிகளை தாண்டி ஒரு 600 படிக்கிட்ட இறங்கி இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்கோம். இந்த இடத்தோட பேர் அபிர்தீன் இல்லை. ஸ்ரீலங்காவில் இப்படி ஒரு இடம் இருக்குன்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியாது. நான் உங்களுக்கு காட்டியிருக்கோம். இப்போ இன்றைக்கி இங்கே தான் வந்திருக்கோம். நீங்களும் வரலாம். ஒரு 600 படி இறங்கி வரையிலுன்னா வாங்க, வந்துட்டு இந்த இடத்தையும் பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப கூலாக இருக்குது. இந்த நேரம் கிளைமேட் இப்படி தான் இருக்குதுன்னு சொன்னால் எல்லோரும் வந்தால் ஹட்டன் பக்கம் வந்தால்
இந்த பக்கம் வந்துட்டு போகலாம்.